எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லி பாருங்களேன். நிறைய பேர் ஏசப்பா கிட்ட ஓடினாங்க. எனக்கு ஆண்டவரே என் தகப்பனார் இல்லை, என் தாய் இல்லை, என் சகோதரன் அல்ல, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் ஆண்டவரே, நீங்க மட்டும்தான் எனக்கு. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உங்க வாயை திறந்து அப்படியே பாருங்க. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன். உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. அவளை எண்ணி பெருகும் போது கலங்கி போகிறேன். வெளியே சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகிறேன். அவளை எண்ணி பெருகும் போது கலங்கி போகிறேன். வெளியே சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகிறேன். யாரும் இல்லை பேச்சிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை பேச்சிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. சொல்லுங்க. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகிறேன். நம்பும் மனிதர் விலகும் போது நீச்சு அடிக்கிறேன். உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகிறேன். நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சு வலிக்கிறேன். யாரும் இல்லை பேச்சிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை பேச்சிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கையை பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. எல்லாம் சொல்லாம. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன். உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. கைய பிடிச்சி நடத்த போறாரு. யாருமே சொல்லி யார பத்தியா, எனக்கு யாருமே நடந்து சொல்லி கண்ணீர் வடிக்கிற பத்தியா. இந்த கண்ணீருக்கு ஆண்டவர் நிச்சயமா ஒரு பதில கொடுப்பார். கண்ணீருக்கு நிச்சயமா ஒரு பதில கொடுப்பார். நம்பி வந்திருக்கிற நீ மனுஷனை நம்பி வரல, நீ கர்த்தரையே நம்பி வந்திருக்கிற. அவர் தேவாதி தேவன், உன் கண்ணீரை துணிச்சல வைக்கிற தேவன், உன்னை விசாரிக்கிற தேவன், உன்னை ஆட்சி தேர்ச்சி ஆராதிக்கிற ஒரு தெய்வம். அப்பேற்பட்ட இயேசுவை ஆராதிக்க வந்திருக்கிறதா, அப்பேற்பட்ட இயேசுவை நீ துதிக்க வந்திருக்கிறதா. இந்த தருணமா இயேசுவை மாற்ற போகிறார். வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை நிந்தனைகள் வந்தாலும் அவர் உன்னை கைவிடவே மாட்டார். என்ன நடக்க தெரியலப்பா, எனக்கு நடக்க தெரியல, என்ன நடத்துங்க ஆண்டவரே. என் குடும்பத்துல யாருமே என்ன நடத்த மாட்டாங்க ஆண்டவரே. நீங்க என்ன நடத்துங்கப்பான்னு சொல்லி வந்திருக்கீங்க பாத்தீங்களா. ஏசப்பாக்கு அது ஒண்ணு போதும், அது ஒன்னே ஒண்ணு போதும். அது நடத்துவதற்கு ஒண்ணு போதும். வந்த பத்தியா, நீ வரும்போதே உன்னுடைய இருதயத்தை பார்க்கிற தேவன், உன் கண்ணீரை பார்க்கிற தேவன், உன் பிரச்சனையை பார்க்கிற தேவன், எல்லாவற்றையும் அவருக்கு தெரியும். நீ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கிட்ட சொல்றாரு, ஒரு சொட்டு கண்ணீரை விட்டாலும், ஒரு சொட்டு தண்ணீரை கொடுத்தாலும் அதனுடைய பலனை நீ அடையாமல் போவதில்லை.